வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் ஒரு டேபிள் ஃபேன் இருக்குது. ஒரு 28 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின டேபிள் ஃபேன். அதில் ரெகுலேட்டர் போயிடுச்சு, மாற்றலான்னா கிடைக்கல. அப்போ என்ன செய்யலாம்? ஆல்ட்ரு பண்ணணும் இல்லையா? பொதுவாக ஒரு எலக்ட்ரிக்கல் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் சர்க்கியூட்டை ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. பேசிக் தெரிஞ்சதுன்னா போதும். இப்போ ரெகுலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ரெகுலேஷன்னா இங்கே என்ன? பல்பாக இருந்தால் டிம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். ஃபேன்னா ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறது இல்லையா? ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய மெத்தட்லாம் வந்திருக்கு. ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன், பல்ஸ் வித் மாடுலேஷன் அப்படின்லாம் வந்து. ஆனால் அந்த பழைய கால முறை வந்து எப்படின்னா, மின்னோட்டத்தை அல்லது கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது. ஒரு சர்க்கியூட் இருக்குது, அதில் வந்து நமக்கு தெரியும் லைன், நியூட்ரல் அப்படின்னு 2 லைன் இருந்தால் தான் லோடு ஒர்க் பண்ணும், ஃபேனோ லைட்டோ. இதை எப்படி கொண்டு போவோம்? லைனை வந்து ஒரு சுவிட்ச் வழியாக, ஏன்னா எதில் வேணாலும் சுவிட்ச் போடலாம், இருந்தாலும் சேஃப்டி வந்து சுவிட்சு லைனில் தான் இருக்கணும், சரியா? அடுத்து ஏதாவது ஒரு கண்ட்ரோல் யூனிட், கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏதாவது ஒன்று தேக்கக்கூடியது, அதை போட்டுட்டு அடுத்து என்ன யூனிட்டு கொடுக்கணுமோ அது. இப்போ உதாரணத்துக்கு டியூப்லைட்னா டியூப்லைட்டை கொடுத்துடணும், அந்த மாதிரி. அப்போது டியூப்லைட்டுன்னு சொல்லிட்டு நான் இது வந்து சோக்கு பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் பழைய காலத்து டியூப்லைட்லாம் பார்த்தீங்கன்னா சோக்கு இருக்கும், இப்போவும் சோக்கு இருக்குது, அது வேறு, இன்னொரு வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி பழைய காலத்து ஃபேன் ரெகுலேட்டரில் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர் பயன்படுத்தியிருப்பாங்க, மின் தடை. இப்போ இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கெப்பாசிட்டர், மின் தேக்கி பயன்படுத்துகிறாங்க. அப்போ 3க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மின் தடை அப்படிங்கிறது, ரெசிஸ்டர் வந்து ஏசி டிசி ரெண்டுலேயும் ஒரே மாதிரி பண்பு இருக்கும். ஏசியில் ஒர்க் பண்ணாலும் சரி, டிசியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த ரெசிஸ்டர் போடலாம். பட் ரெசிஸ்டர் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்ப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு பைப்லைன் இருக்குது, இதில் வாட்டர் வந்து நிறைய வாட்டர் வருது. இந்த பக்கம் இணைச்சிருக்கிற ஏதாவது ஒரு இது வந்து கொஞ்சமாக தான் தாங்கும், வாட்டரை அல்லது தண்ணீருடைய வேகத்தை கொஞ்சம் தான் தாங்கும். அப்படின்னா இதை 2 வகையில் சரி பண்ணலாம். ஒன்று, இங்கே ஒரு கேட் வால் வச்சிடணும். கேட் வால் வச்சு என்ன செய்யலாம்? இதை எவ்வளவு திறக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணலாம். இன்னொன்று, இங்கே ஒரு ஓட்டை போட்டு விட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த வாட்டரில், இங்கே வர வாட்டரில் கொஞ்சம் இங்கே போயிடும். நம்ம எவ்வளவு இந்த ஓப்பனிங் அதிகமாக்குறோமோ அந்த அளவுக்கு போயிடும், இங்கே தேவையான அளவுக்கு வரும். இதை சொன்ன உடனே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்லையா? ஏன்னா வாட்ரு போகுது, போகிற வாட்டருடைய ஸ்பீடை குறைக்கணும்னா பைப்பில் ஓட்ட போடு அப்படின்னு சொல்கிறீங்க, என்ன சார் இது அப்படின்றீங்க இல்லையா? இந்த மின் தடை அப்படின்னு சொல்கிற ரெசிஸ்டர் அதை தான் செய்யுது. என்ன செய்யுது? இங்கே ஏதோ ஃபேனுக்கு அல்லது லைட்டுக்கு வோல்டேஜை குறைக்கணும் அப்படின்னா இந்த மின்தடை என்ன செய்யும்னா அதை வெப்பமாக, ஜூல் விளைவாக, அதாவது எவ்வளவு ஹீட்டை வெளியேற்றும், H is equal to I² RT. இந்த மின்தடை அதிகமாச்சுன்னா அதிக அளவு என்ன செய்யும்? ஹீட்டாக வெளியேற்றிடும், அவ்வளோ ஆற்றல் வீணாயிடும். அல்லது வோல்ட் எவ்வளவு ட்ராப் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா V equal to I into R. எவ்வளவு கரண்ட் போகுதோ அது இன்ட்டு மின்தடை, இவ்வளவு வோல்ட்டு ட்ராப் ஆகிடும், இந்த அளவுக்கு போதும். அப்போ ஒரு மின்தடை எப்படி குறைக்குது? பவரை, திறனை இழக்க செஞ்சு, அதாவது பவரை டிசிபேட் பண்ணிட்டு குறைக்குது. ஆனால் இந்த சோக்கு இண்டக்டர்னு சொல்லக்கூடிய சோக்காக இருந்தாலும் சரி, கெப்பாசிட்டராக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் என்ன செய்யறது இல்லை? ஆற்றல் இழப்பு ஏற்படுத்துறது இல்லை, அதாவது பவர் டிசிபேஷன் பண்ணுறதில்லை. இப்போ இங்கே டியூப்லைட் இருக்குது அப்படின்னா இதுதான் டியூப்லைட்டில் இருக்கக்கூடிய 2 டெர்மினல் அப்படின்னு வச்சுக்குவோம். உள்ளே என்னென்ன கனெக்ஷனுங்கிறத தனியாக பார்ப்போம். ஒன்று நியூட்ரல், நேரடியாக லைட்டுக்கு போயிடும். இன்னொன்று வந்து சுவிட்ச் வழியாக, சோக் வழியாக போகும். சோக் வந்து மின் அழுத்தத்தை குறைக்கும், வோல்டேஜை குறைக்கும், ஆனால் திறன் இழப்பு ஏற்படுத்தாது, பவர் லாஸ் இருக்காது. அடுத்து ஃபேன் ரெகுலேட்டர் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பாருங்கள். முன்னாடியெல்லாம் அந்த சீலிங் ஃபேனுக்கு ரெகுலேட்டர்னு பாருங்கள், இதுதான் சீலிங் ஃபேனுக்கு பயன்படுத்தின ரெகுலேட்டர். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்கள், மின்தடை இருக்கா?
இங்க பாருங்க, இந்த மாதிரி ரெசிஸ்டர் இருக்கும். ஒரு ரோட்டரி சுவிட்சு, சுழல்கின்ற சுவிட்ச் ஒன்று இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ இதுதான் ஃபேன் அப்படின்னு வச்சிட்டோம்னா, டேபிள் ஃபேனு அல்லது ஏதாவது ஒன்று, சீலிங் ஃபேன் ஏதாவது ஒன்று இருக்குது அப்படின்னா, நியூட்ரலை நேரடியாக கொடுத்துட்றோம். அடுத்து லைனை வந்து ஒரு சுவிட்ச் வழியாக கொடுக்குறோம். சுவிட்சிலேருந்து கொண்டு போய் இந்த ரெகுலேட்டரோட காமன் டெர்மினல் கொடுத்துட்றோம். அடுத்து 1 2 3 4ன்னு வருது. சரியா? இப்போ எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து சப்போஸ் ஒரு 100 ஓம், இது ஒரு 100 ஓம், இது ஒரு 100 ஓம் அப்படின்னு வச்சுக்கோம். 100 ஓம் 100 ஓம் 100 ஓம். இப்போ பாருங்கள், 1 பொசிஷனில் வச்சுருக்கும் போதே கரண்ட் இந்த வழியாக போய் இப்படியே வந்து 100 200 300 இந்த வழியாக வந்து தான் ஃபேனுக்கு போகுது. அப்போ இப்போ ஃபேனுக்கு சீரீஸில், அதாவது தொடர் இணைப்பில் 300 ஓம் ரெசிஸ்டர் இருக்குது. அப்போ ஃபேன் மெதுவாக ஓடும். சப்போஸ் என்ன செய்கிறேன், இதை இப்படி ரொட்டேட் பண்ணுறேன்னு வச்சுங்க, என்னாகும்? கரண்ட் இப்படி போகுது, இப்படி போகுது. இந்த 100 பைபாஸ் பண்ணிடுது, அதாவது ஜம்ப் பண்ணிடுது. இப்படி போயிட்டு 100 100 200 தான் சீரீஸில் வருது. அப்போ இதோட கொஞ்சம் கரண்ட் அதிகமாக அல்லது வோல்டேஜ் அதிகமாக கிடைக்கும். ஃபேன் முன்னே விட ஃபாஸ்ட்டாக போகும். அடுத்து இங்கே போடுறோம் அப்படின்னா இப்போ என்ன ஆகும் பாருங்கள், இந்த 2 100ஐயும் பைபாஸ் பண்ணிடுது. ஒரே ஒரு 100 மட்டும் சீரீஸில் வருது. முன்ன விட கரண்ட் அதிகமாக வரும். இப்போ ஃபாஸ்ட்டாக போகும். அடுத்து இந்த பொசிஷனை வந்து இங்கே கொடுத்துட்டோம்னா என்ன ஆகிடுது, எந்த ரெசிஸ்டருக்கும் போகாமல் சுவிட்சு த்ரூவாக வந்துடுது. அப்போ ஃபுல் ஸ்பீடில் ஒர்க் பண்ணும். ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணும், எனர்ஜியை டிசிபேட் பண்ணும் அப்படின்னு சொன்னோம். அப்போ அதுக்கு பதிலாக என்ன செய்யலாம், கெப்பாசிட்டர் பயன்படுத்தலாம். இங்கே கெப்பாசிட்டர், இங்கே ஒரு கெப்பாசிட்டர், இங்கே ஒரு கெப்பாசிட்டர் பயன்படுத்திட்டுன்னா இதே மாதிரி ஃபங்க்ஷன் தான். இப்போ நான் ஒரு ரெகுலேட்டர் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். அதில் 2 கெப்பாசிட்டர் தான் இருக்கும். 2 கெப்பாசிட்டர் வச்சுட்டு 5 கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். எப்படின்னு பார்ப்போமா? லைட்டாக உடஞ்சிடக்கூடாது, மெதுவாக எடுக்கணும். பார்த்தீங்கன்னா 2 கெப்பாசிட்டர் இருக்குது இதில். ஆனால் இதில் எத்தனை பொசிஷன் இருக்குன்னு பாருங்கள். இது ஆஃப் 1 2 3 4 பொசிஷன் இருக்கு. 2 கெப்பாசிட்டரை வச்சு 4 கண்ட்ரோல் எப்படி பண்றாங்கன்னு பார்த்தா, முதல்ல இந்த கெப்பாசிட்டர் மட்டும் எடுத்துக்கலாம், இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும். அடுத்து இந்த கெப்பாசிட்டர் மட்டும் எடுப்பாங்க, இது வேற வேல்யூவா இருக்கும். அப்போ 2 கண்ட்ரோல் கிடைச்சிருது. இதை 2ஐயும் பேரல்ல போட்டா ஒரு வேல்யூ கிடைக்கும், 3வது வேல்யூ கிடைச்சிருது. இந்த 2 கெப்பாசிட்டரையும் சீரீஸ்ல போட்டோம்னா ஒரு வேல்யூ கிடைக்கும், 4வது கண்ட்ரோல் கிடைச்சிடும். இப்படிதான் இப்ப இருக்க ரெகுலேட்டர்லாம் ஒர்க் பண்ணுது. இப்போ இந்த ரெகுலேட்டர் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு என்ன செய்யலாம், ஒரு பல்ப் இருக்கு, இந்த பல்பை ஏசியில கனெக்ட் பண்ணிட்டேன். நல்லா பாருங்க, இங்க வர லைன் வந்து இதுக்குள்ள போயிட்டு இங்க வந்து ஓப்பன் ஆயிடுது. ஓப்பன் ஆகிட்டு திரும்ப போகுது. அப்போ இதை ஷார்ட் பண்ணாதான், அதாவது இது ஒரு சுவிட்ச் மாதிரி இப்போ ஒர்க் பண்ணுது. இப்போ பாருங்க, நான் ஆன் பண்றேன், இது எப்படி எரியுதுன்னு பார்ப்போம். குழந்தைங்க இதை செய்யக்கூடாது, நல்லா கவனிச்சுக்கோங்க. பெரியவங்க டெக்னிக்கலா தெரிஞ்சவங்க மட்டும் சேஃபா இதை செய்யணும். இப்போ நான் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். நான் வந்து உடன் ஸ்டூல்ல உட்காந்துருக்கேன், உடன் டேபிள், அதனால செய்யறேன். பாருங்க, கம்ப்ளீட்டா ஷார்ட் பண்றேன், ஃபுல்லா லைட் பிரைட்டா இருக்கு. அடுத்து என்ன செய்ய போறேன், இந்த ரெகுலேட்டர் வழியா கொடுப்போம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த பெரிய ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுல வித்தியாசம் தெரியுதான்னு பாருங்க. இதனால சேஞ்ச் தெரியுது இல்லையா, பிரைட்னஸ். ஸோ இந்த ரெசிஸ்டர் போயிடுச்சு, அதனால ஸ்பீடு கண்ட்ரோல் இல்லை. இப்போ என்ன செய்ய போறோம், இதை ரிமூவ் பண்ணிடலாம். ரெசிஸ்டரை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம்.
ஸோ இதுதான் ஃபேன் மோட்டாருக்கு போகிற ஒயர், அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும், ஒரு ஒயர் வந்து ஸ்ட்ரைட்டாக காயில் போகுது, இன்னொன்று வந்து ரெகுலேட்டரில் சீரீஸில் கொடுத்துடணும். அப்போது ரெகுலேட்டரோட 2 ஒயர் இப்படி சீரீஸில் கொடுத்துடலாம். ஆனால் மவுண்டிங்க்கு வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். இதை வந்து என்ன பண்ணுறேன், இந்த சைஸுக்கு நான் வந்து லேத்தில் கொடுத்து கட் பண்ணிட்டேன் இந்த மாதிரி கரெக்டாக. ஸோ இப்படி வச்சா சீட் ஆகலை. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இந்த பக்கம் சீட் ஆகிற மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த பக்கம் வச்சு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். எப்பவும் ஒரு ஸ்க்ரூ மட்டும் போடுறப்ப ஃபுல் டைட் வைக்கக்கூடாது, ஏன்னா லைட்டாக அலைன்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும் முன்னாடி. அதனால் முதல்ல ஃபுல்லாக டைட் வைக்கக்கூடாது. அடுத்து டயகனலி ஆப்போசிட் ஸ்க்ரூ தான் போடணும். அப்போ தான் பேலன்ஸ்டாக ப்ரெஷர் கிடைக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கணும் ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. இப்போ ஒன்றுன்னா ஃபுல் டைட் வைக்கணும். ஓகே, செக் பண்ணுவோமா? இப்போ பாருங்க, இது வந்து கண்ட்ரோல் இருக்காது, ஃபுல்லாக இது மட்டும் தான் கண்ட்ரோலில் இருக்கும். இதில் எந்த கண்ட்ரோலும் இல்லை. ஆசிலேஷன் ஆகுதுன்னு பார்த்துருவோமா? What?